வெல்கம் டு பேட்ச். இந்த வாரம் நம்ம ஃபார்மோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட ஃபார்மோட அப்டேட் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. போன வாரமும் நான் அப்டேட் கொடுக்கல. இருந்தாலும் இந்த வாரம் நான் அப்டேட் கொடுக்குறேன். என்னென்னா, நம்ம ஃபார்மில் இருக்கிற கேஜியில் இருக்கிற எல்லா சின்ன சின்ன பாட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ ஓரளவுக்கு சைஸாக பாட் வாங்கி 2 பாட் கட்டியிருக்கோம். இந்த 2 பாட்டில் நம்மளோட ஃபஸ்ட்டு ஃபீமேலும் செகண்ட் ஃபீமேலும் இப்போ எக்கு லே பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பாட்டை சூஸ் பண்ணிட்டாங்க. எனி டைம் பாட்டிலே தான் இருக்காங்க. பட் ஆனால் இன்னும் எக்கு லே பண்ண ஆரம்பிக்கலை. எப்படியும் இந்த வாரத்துக்குள்ளே எக்கு லே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம நார்மல் க்ரீன் பக்கத்தில் ஒரு பேர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேர்டு நம்மளோட ஃபார்முக்கு வந்த புது பேர்டு. அதே மாதிரி நம்மக்கிட்ட மெயில் இங்கே இருக்காங்க. நான் அதுக்கு பேர் தான் வச்சேன். பார்த்தா நம்ம நார்மல் க்ரீன் பேர் ஆக்கிட்டாங்க அந்த பேர்டோட. ஓகே, இருந்தாலும் சந்தோஷம்தான். நமக்கு மியூட்டேஷனாக கிடைப்பாங்க, பரவாயில்ல. நம்மளோட ஃபஸ்ட்டு பேர் பாருங்கள், பாட்டை சூஸ் பண்ணி பாட்டிலே உக்காந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ஃபஸ்ட்டு பேரும் ஃபீமேல் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ப்ளூ சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நம்மளோட செகண்ட் பேர், அதாவது அந்த சிக்குங்களெல்லாம் கொத்துன பேர்டு இப்போ யாரையும் கொத்துறதில்ல அதிகமாக. அவங்களையும் நம்ம கேஜிலே விட்டுட்டேன், நம்ம ஃபார்ம்லேயே உள்ளாரையே விட்டுட்டேன். ஃபார்ம்லேயே அவங்களும் ஒரு நார்மல் க்ரீன் பஜ்ஜீஸை சூஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்க ஒரு நல்ல பேர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிளச்சி இவங்களுக்கு ஏற்கனவே முட்டை எக்கு லே பண்ணி இவங்க கீழே தள்ளி விட்டாங்க. இப்போ இவங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளச்சி பார்க்கலாம். இவங்க எக்கு இன்னொரு 2-3 டேஸில் எக்கு லே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எக்கு லே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம ஃபார்மில் கிட்டத்தட்ட இப்போ பார்த்திங்கன்னா, நம்ம காலனி ப்ரீடிங்கை வச்சுருக்கும் போது நம்மக்கிட்ட இந்த கேஜிக்குள்ளே ஒரு 16 பேர்டு, அதாவது கிட்டத்தட்ட 8 பேர் நம்மக்கிட்ட இருக்காங்க. இந்த 8 பேருமே நம்ம 5 பேர் தான் வாங்கினோம். 3 பேர் நமக்கு நம்மளோட பேர்ட்லேருந்து சிக்கா கிடச்சாங்க. சரிங்களா? இப்போ அடுத்ததும் நம்ம என்ன, இந்த பாட்டில் இதுங்க பாட் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் சிக்குங்களை நிறைய இம்ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சிக்குங்களெல்லாம் நெக்ஸ்டோர் பண்ணி வேறு ஒரு கேஜி செஞ்சு அந்த கேஜில் நம்ம பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் உங்கள்கிட்ட முன்னையே சொல்லியிருந்தேன், பார்ட்டிஷன் கேஜி நம்ம பண்ண போகிறோன்னு. இப்போதைக்கு கொஞ்சம் டைம் இல்லாதனால நான் அதை பற்றி யோசிக்கலை. அதனால் கூடி சீக்கிரமாகவே கண்டிப்பாக பண்ணுவோம். அப்படி நான் ஃபார்ம் டெவலப் பண்ணும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன். சரிங்களா? நம்ம அடுத்த வாரம் எக்கு லே பண்ணுற வீடியோ பார்த்தோம். குறிப்பாக பிஞ்சஸை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட் வீக்கில். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.